ஒயிட் சுகர் குறைச்சிட்டா இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா? நம்மள சின்ன குழந்தைங்களாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துக்கிற டைம்லேருந்து நம்ம குடிக்கிற காஃபி, டீ இல்லை பால்லேருந்து ராத்திரி தூங்குறதுக்கு குடிக்கிறோம் இல்லையா, அந்த பால் வரைக்கும் சுகர் வந்து நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த சுகர் வந்து ஒயிட் சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் பொருந்தும், பெரியவங்களுக்கும் பொருந்தும். ஸோ அந்த 5 திங்ஸை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட பிளட்ல இருக்க சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். நம்பர் 3 வந்து நம்மளோட கேலரிஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஒயிட் சுகர் வந்து கேலரிஸ் ரொம்ப அதிகம், அதனால வந்து நம்ம ஒபீஸாக கூட ஆகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். 4th பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஓரல் ஹைஜீன், அதாவது நம்ம பல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம கம்ஸ் இல்லை நம்மளோட பல் ஆகட்டும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். 5th பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கின்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்காக இருக்கிறதாகட்டும் இல்லை ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதாகட்டும் நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி டயபெட்டிஸ் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.